ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் கிளப்க்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு 5 சிக்கன் மோமோஸ் தான் வாங்கியிருந்தோம். தொட்டுக்கிறதுக்கு சில்லி சாஸ் அப்புறமா மயோனைஸ் தான் கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் வேற லெவலாக இருந்துச்சுங்க. இது கூடவே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் கூட கொடுத்துருந்தாங்க. இதோட டேஸ்ட்டுமே நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கப்புறமா நாங்கள் ஒரு சிக்கன் நூடுல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் சூடாக தான் இருந்துச்சு, ஆனாலுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு பட்டர்ஸ்காட்ச் மில்க் ஷேக் தான் வாங்கியிருந்தோம். அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.